Hi friends, நாங்கள் பாப்புஷன் முராஜா. இது நம்ம நேதாஜி யங்ஸ்டர்ஸ் மீடியா. டுடே என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா Komaki mx3 பைக்கை பற்றி ஃபுல் ரிவ்யூ வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு பைக். அது மட்டும் இல்லாமல் இதோட ரேஞ்ச் வந்து 85 to 100 km பவர் சார்ஜ் வந்து போட்டுக்கலாம். இதோட பாடி வந்து பைக். ஃப்ரண்ட் அண்டு பேக்கில் வந்து டிஸ்க் பிரேக், ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட டயர்னு சொல்லி பார்த்தோம்னா டியூப்லெஸ் டயர் வந்து கொடுத்துருக்காங்க. டயர் சைஸ் பேக்கில் வந்து 431.8 mm இருக்குது. ரியரில் பார்த்தோன்னா 431.8 mm சேமாகவே கொடுத்துருக்காங்க. இதோட வீல் அலாய் வீல், கன்சோல் டிஜிட்டலில் நல்லாவே கொடுத்துருக்காங்க. இதோட ஃபீச்சர்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மொபைலுக்கு வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கிளாக் இருக்குது. அப்புறம் புல்டூத்தும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இதோட இந்த பைக்கோட ஸ்பெசிஃபிக் இன்னொன்று என்ன அப்படின்னா பேக்கில் வர மாதிரியும் கொடுத்துருக்காங்க, ரிவர்ஸ் வர மாதிரி, அதாவது ரிவர்ஸ் வர மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இதோட சீட் வந்து சிங்கிள் சீட். பாடி வந்து பார்த்தோன்னா பைக் வந்து கொடுத்துருக்காங்க. ட்ரிப்மீட்டர், ஸ்பீடோமீட்டர் ரெண்டுமே டிஜிட்டலாக கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் வந்து டெலஸ்கோபிக் ஸ்போக், ஏபிஎஸ் ஷாக்கப்ஸர் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரியர்லேயும் சேமாகவே கொடுத்துருக்காங்க. இது ஹெட்லைட், டெயில் லைட், இண்டிகேட்டர் எல்லாமே எல்இடியில் அசம்பிளியில் கொடுத்துருக்காங்க. இதோட பேட்டரியில் எந்த விதமான கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா அயான் பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஷோரூம் ப்ரைஸ்ன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 95,000 வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு ரோட் டேக்ஸும் கிடையாது, இன்கம் டேக்ஸும் கிடையாது. ஓகே காய்ஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.